ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த வறட்டெரும்பல் பிரச்சனையை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியலிங்களா? இதோ உங்களுக்காக தான் சிம்பிளாக வீட்டில் இருக்கிற வீட்டு முறைப்படி நம்ம இந்த கஷாயத்தை செஞ்சாலே போதும். நம்ம வறட்டு இருமலை ஈஸியாக நிறுத்திடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வீட்டு முறைப்படி வறட்டு இருமல் கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: வெற்றிலை 1, கற்பூரவள்ளி இலை 3, துளசி இலை 5 to 10, இஞ்சி சின்ன துண்டு, பூண்டு 2 பல்லு, ஏலக்காய் 2, லவங்கம் 2, பட்டை சின்ன துண்டு, மிளகு 5, சோம்பு 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் கைவரலில் போட்டு இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் இந்த அளவுக்கு பதமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கஷாயம் செய்ய நான் 3 டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம ஏற்கனவே இடித்து வச்சிருக்கிற அந்த பொருட்களை போட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பெரும்பாலும் வறட்டு இருமலானது குழந்தைங்களுக்கு இரவு நேரத்தில் வரதை நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் குழந்தைங்களுக்கு இந்த கஷாயத்தை வச்சு கொடுத்தீங்கன்னா உடனடியாக சரியாகிறத நீங்கள் நல்லா பார்க்கலாம். ஸோ இந்த கஷாயமானது நல்லா கொதித்து நமக்கு தேவையான 1 டம்ளர் அளவுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த 1 டம்ளர் கஷாயத்தில் நீங்கள் அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு மிக்ஸ் பண்ணி குடிச்சு வந்தீங்கன்னா வறட்டு இருமலானது உடனடியாக நின்றுவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். நன்றி.